எங்க போனாலும் இதே சத்தம் தான். நான் அண்ணன் உத்தரவிட்டார் பொதுச் செயலாளர், அண்ணனுக்கு மேல பாஸ் அதிகம், 6 நாள்ல 12 ஊர் அமிச்சிட்டாரு. நானும் என் தம்பி லயலாமணியும் ஆவி மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கோம். நீ எந்த ஊரு, நான் அந்த ஊரு. அதுல திருக்கோவிலூர் ஒரு ஊர் அடிச்சு புடிச்சு போனேன். எங்க அண்ணன் பரணி பாலாஜி ஊர்ன. அங்க போனா அத்தனை பெரிய கூட்டம், குறைஞ்சது 5000 பேர் இருப்பாங்க. நான் யாருங்க, கடைக்கொடி தொண்டன். தலைவருக்கு வர கூட்டம் இல்லைங்க அது. தலைவருக்கு வந்து ஆச்சரியம் இல்லை, நான் சாதாரண ஒரு ஆளு. ஆண்கள் பெண்கள் நிக்கிறாங்க. திடீர்னு நடுவுல சாமி தேர் வருது. என்னடா, வழக்கமா அவனுங்க வண்டி தானே அனுப்புவாங்க, சாமி தேரே வருது. ஆனா அத்தனை பேரும் தேருக்கு வழிவிட்டு நின்று சாமியை கையெடுத்து கும்பிட்டு பொதுமக்களும் சேர்ந்து ஒரு பேர் சொன்னாங்க தெரியுமா? சாமி டிவிக்கே ஜெயிக்கணும், சாமி டிவிக்கே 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 டிவிக்கே. எங்கு போனாலும் இந்த தாரக மந்திரம் தான். பெரம்பூர்ல அவர் பத்த வச்ச நெருப்பு என் போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சு. பெரம்பூரில் விஜய்னு போட்டா வாசார்னு ஆளாளுக்கு